ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஆக்சுவலாக பண்ணாரி பக்கத்தில் வந்துட்டு இருக்கும்போது சின்ன குருவி பார்த்தீங்கன்னா கீழே ரொம்ப உயிருக்கு போராடி நிலையில் இருந்துச்சு. ஸோ அதை எடுத்து கொஞ்சம் தண்ணி கொடுக்கலான்னு நினைக்கிறேன். ஸோ போகிறேன். அது ரொம்ப கஷ்டமான தண்ணியே இல்லாத மாதிரியான ஒரு வருத்தம் இருந்துச்சு. தண்ணி கொடுக்கும்போது அது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுது. இது உயிர் பிழைக்கும்னு நினைக்கிறோம். ஒரு உயிர் வந்த மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. தண்ணி இல்லாமல் தான் அது அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ மூக்குக்கிட்ட ரொம்ப அடிபட்டிருக்கிற மாதிரி தெரியுது. பட் ஆனால் கொஞ்சம் உயிர் வந்துடுச்சு. ஒரு குருவி இவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கவே இல்லை. பட் ஆனால் இது கொஞ்சம் தலையாட்டி கொஞ்சம் உயிர் வந்த மாதிரி இருக்கணும்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காலையில் வேலைக்கு போயிட்டுருந்தேன். ஒரு 10 நிமிஷம் லைட்டாச்சு, பரவாயில்ல. பட் ஆனால் அதை பார்த்தோன்னா மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுனால இது அதனோட குடும்பம் எல்லாமே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த அந்த மரத்தில் உட்காந்து ஃபுல்லாக கத்திகிட்டே இருக்குது. ஸோ அதனோட கஷ்டம் அம்மா குஞ்சை விட்டு பிரிஞ்சிருக்குது எல்லாம்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ இந்த குருவி இன்றைக்கி பொழைச்சிடும்னு நினைக்கிறேன். ஸோ நல்ல ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. ஸோ இதை அப்படியே வெளியே பறக்க விடலாம். பறந்துச்சுன்னா ஓகே, பறக்கலான்னா ஏதோ ஒரு இடத்துல கூண்டுக்குள்ளேயோ அல்லது அவங்க அம்மா அங்கே இருக்கிற இடத்துலையோ விட்டுட்டு போகலாம். தேங்க்யூ. தேங்க்ஸ் லாட்.